இந்த வீடியோவில் நம்ம வந்து 5 பெஸ்ட் வாஷிங் மிஷின் அண்டர் 20,000 ரூபாய்க்கு 5 பெஸ்ட் வாஷிங் மிஷின் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5வது இடத்துல பேனாசோனிக்கோட வாஷிங் மிஷின். இது வந்து டாப் லோட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 6.7 கேஜி. 3லேருந்து 4 பேருக்கு ஆன துணியை வந்து இது வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ 6.7 கேஜினா நீங்கள் வீட்டில் ஒரு 3லேருந்து 4 பேர் இருந்தீங்கன்னா இந்த தாராளமாக நீங்கள் வாஷிங் மிஷினை வந்து செலக்ட் பண்ணலாம். இதோட மேக்ஸிமம் ட்ரம் ஸ்பீட் வந்து பார்த்தீங்கன்னா 702 ஆர்பிஎம். இது இருக்க ட்ரம் வந்து மேக்ஸிமம் சுத்தம்ல. ஸோ அது மேக்ஸிமமாக ஸ்பீடாக சுற்றுச்சுன்னா நம்மளுக்கு வந்து கிளாத்ஸ் வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகும். வாஷிங் இதுவுமே நல்லாயிருக்கும். இதில் இன்பில்ட் ஹீட்டர் இருக்குது. ஸோ இது மூலமாக நம்ம துணி வந்து சுத்த நீலையை வச்சு துவைச்சா எப்படி இருக்குமோ அந்த எஃபெக்ட் வந்து கொண்டு வரலாம் நம்ம டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணி. இதில் நம்பர் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 10 இருக்குது. எனர்ஜி ரேட்டிங் வந்து இதில் வந்து கொடுக்கல. ஸோ இது வந்து 2 ஸ்டாரா இல்லை 5 ஸ்டாரான்னு தெரியல. ஸோ அதனால தான் இதை வந்து 5வது இடத்துல கொடுத்துருக்கேன். ஏன்னா எனர்ஜி அந்தளவுக்கு கன்சியூம் பண்ணும் எனர்ஜி ஸ்டார் ரேட்டிங் கவர்மெண்ட்லேருந்து தருவாங்களா அது கிடையாது. இதில் இன்னொரு ஃபீச்சர் என்ன, இதில் வந்து சாஃப்ட் க்ளோசிங் லெட் இருக்குது. இப்போ மேலே இருக்க லெட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணும்போது டப்புன்னு சத்தம் கேட்காம அந்த ஒரு குஷன் எஃபெக்டோட மெல்லமாக வந்து விடும். ஸோ அதனால் அந்த டோருக்கும் டேமேஜ் ஆகும், சத்தமும் நிறைய வந்து கேட்காது. இதோட வாரண்ட்டி வந்து 2 வருஷம் ப்ராடக்ட்டுக்கும் 10 வருஷம் உள்ளே இருக்க மோட்டருக்கும் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 18,000. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். 4வது இடத்துல Whirlpoolோட ஸ்டெயின் வாஷ் ப்ரோ. இது டாப் லோட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். இதோட கெப்பாசிட்டி வந்து 7.5 கேஜி. 4லேருந்து 5 பேருக்கான துணியை வந்து ஒரே டைமில் நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து வாஷ் பண்ண முடியும். இதில் வாஷிங் ப்ரோக்ராம்ஸ் வந்து 12 இருக்குது. எனர்ஜி ஸ்டார் ரேட்டிங் படி பார்த்திங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இதிலும் பில்ட்இன் ஹீட்டர் இருக்குது. ஸோ இது மூலமாக நம்ம வந்து சுத்தண்ணி வச்சு துவைக்கக்கூடிய எஃபெக்ட் வந்து கொண்டு வரலாம். இதில் ஒரு பெஸ்ட் விஷயம் என்னென்னா இதில் 0 ப்ரெஷர் ஃபில்லிங் இருக்குது. அதாவது நம்ம வாஷிங் மிஷின் யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்கன்னா அந்த டேப்பில் வந்து நிறைய ஃபோர்ஸ் இருக்கணும், ஃபோர்ஸ் இருந்தால் தான் வாஷிங் மிஷின் தேவையான தண்ணி வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் 0 ப்ரெஷர் ஃபில்லிங் இருக்கிறதுனால டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுனால நமக்கு தண்ணியோட ப்ரெஷர் வந்து அந்தளவுக்கு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்டிங்கில் டாப் ஃப்ளோரில் இருக்கீங்க, தண்ணி ப்ரெஷர் அந்தளவுக்கு வராது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஸ்டெயின் வாஷ் ப்ரோ வந்து செலக்ட் பண்ணலாம். இதோட ப்ராடக்ட் வாரண்ட்டி வந்து 2 வருஷமும் மோட்டரோட வாரண்ட்டி 12 வருஷமும் கொடுத்துருக்காங்க. இது வந்து 18,700 ரூபாய்க்கு போல் வருது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங்கோட வாஷிங் மிஷின். இது டாப் லோட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். நம்பர் ஆஃப் வாஷ் ப்ரோக்ராம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 6 இருக்குது. கெப்பாசிட்டி வந்து 7 கேஜி. இதில் 3லேருந்து 4 மெம்பர்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். எனர்ஜி ஸ்டார் ரேட்டிங் படி பார்த்தீங்கன்னா இது வந்து 3 ஸ்டார் வாஷிங் மிஷின் தான். வாரண்ட்டி வந்து 2 வருஷமும் மோட்டருக்கு வந்து 12 வருஷம் வாரண்ட்டியும் கொடுத்துருக்காங்க. இது ப்ரைஸ் அரௌண்ட் வந்து 15,800 வருது. ரெண்டாவது எது பார்க்குறோன்னா எல்ஜியோட வாஷிங் மிஷின். இது டாப் லோட் இன்வெர்ட்டர் வாஷிங் மிஷின். இன்வெர்ட்டர் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். இன்வெர்ட்டர் வாஷிங் மிஷின் இருந்தால் நம்மளோட வாஷிங் மிஷினோட சத்தம் வருதுல, ரன்னிங் சவுண்டும் கம்மியாக இருக்கும், டியூரபிலிட்டியுமே ஹையராக இருக்கும். வென் கம்பேர் வித் இன்வெர்ட்டர் இல்லாத வாஷிங் மிஷினை கம்பேர் பண்ணும்போது இது லைஃப் வந்து ஜாஸ்தியாகும். நம்ம வீட்லையுமே எல்ஜி வாஷிங் மிஷின் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதில் வந்து ஃப்ரண்ட் லோட் யூஸ் பண்ணுறேன், இது வந்து டாப் லோட். ஸோ எல்ஜியை பொறுத்த வரைக்கும் வாஷிங் மிஷினோட குவாலிட்டிக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. 2 வருஷமாக யூஸ் பண்ணுறோம் வீட்டில் இருக்க வாஷிங் மிஷின். எந்த ஒரு ஃபால்ட் எதுவுமே வந்ததில்லை. நம்ம ஜஸ்ட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கரெக்டாக தேவையான பவுடர்ஸை யூஸ் பண்ணோம். வாஷிங் மிஷினுக்கு தனியாக பவுடர் இருக்கும்ல, அந்த பவுடர் கரெக்டாக யூஸ் பண்ணாலே போதும். நாங்கள் வந்து லிக்விட் கூட யூஸ் பண்ணல, ஜஸ்ட்டு வாஷிங் மிஷினுக்கு ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினுக்கு ஒரு பவுடர் இருக்கும், அந்த பவுடர் தான் யூஸ் பண்ணுறோம், சர்ஃப் எக்ஸல் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்து எல்ஜி வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தாராளமாக இது பண்ணலாம். நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், இப்போ நம்ம வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறோமே, வாஷிங் மிஷினுக்கு வந்து சர்வீஸ்லாம் எப்படி பண்ணுவாங்க? வாஷிங் மிஷின் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் ஆஃப்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலுமே அந்த ஷோரூம்காரங்க வந்து ரெடி பண்ண போகிறது இல்லை. அந்த எல்ஜிக்காரங்க தான் வந்து இது பண்ண போகிறாங்க. அந்த கம்பெனியோட சர்வீஸ் காரங்க தான் வர போகிறாங்க. நம்ம வீட்டுக்கு ப்ராடக்ட் டெலிவரி ஆனோடனே நம்ம ஃபோன் நம்பரே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆகிட்டு நம்ம வீட்டில் வந்து சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. மோஸ்ட் ஆஃப் த வாஷிங் மிஷினுக்கு வந்து ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் தான். ஸோ இந்த வாஷிங் மிஷினில் வந்து மேக்ஸிமம் ட்ரம் ஆர்பிஎம் வந்து 700 ஆர்பிஎம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ரம் வந்து அந்தளவுக்கு ஸ்பீடாக சுற்றும். வாஷ் ப்ரோக்ராம் செட் இருக்குது. ஸ்டாண்ட் பை பவர் சேவ்னா இப்போ நம்ம ஃப்ளக் போட்டுட்டு ஆன் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாஷிங் மிஷின் வந்து பவர் கன்சியூம் பண்ணுமா பண்ணாதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும்ல, கன்சியூமே பண்ணாது. ஸோ அது வந்து இந்த வாஷிங் மிஷினுக்கான ஒரு சிறந்த ஃபீச்சர்னு போட்டிருக்காங்க. எனர்ஜி ஸ்டார் ரேட்டிங் 5 இருக்குது. இதுலேயும் சாஃப்ட் க்ளோசிங் லிட், அதாவது நம்ம மேலேருந்து மூடும் போது சத்தம் வராமல் மெல்லமாக வந்து இதுவாகும். வாரண்ட்டி வந்து 2 வருஷம் ப்ராடக்ட்டுக்கு, மோட்டருக்கு வந்து 10 வருஷம் கொடுத்துருக்காங்க. இது வந்து அரௌண்ட் 19,000 வருது. ஃபஸ்ட் ஒன் வந்து சாம்சங்கோட வாஷிங் மிஷின். இது வந்து இன்வெர்ட்டர் வாஷிங் மிஷின். கெப்பாசிட்டி வந்து 8 கேஜி. ஸோ 4லேருந்து 5 மெம்பர்ஸோ இல்லை 5லேருந்து 6 மெம்பர்ஸ்க்குமே இது வந்து சப்போர்ட் ஆகும். நம்பர் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் வந்து 9. எனர்ஜி ஸ்டார் ரேட்டிங் வந்து 5 கொடுத்துருக்காங்க. இதுலேயும் சாஃப்ட் க்ளோசிங் லெட் இருக்குது.
இதோட விலை வந்து ரூ. 20,000. நீங்கள் வந்து 8 கேஜி வாஷிங் மிஷின்னா நீங்கள் இதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வந்து ஒரு 7.5 கேஜி போதும், 3லேருந்து 4 பேருக்கு போதும்னா நீங்கள் வந்து எல்ஜி வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து எல்ஜி யூஸ் பண்ணுறதுனால எல்ஜியோட சர்வீஸ் அப்புறம் வந்து எல்ஜியோட குவாலிட்டி வந்து எனக்கு தெரியும். மக்கள்கிட்ட வந்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த சாம்சங்கை முன்னாடி போட்டிருக்கேன், எல்ஜி வந்து 2வது இடத்துல போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு எதுனா இதில் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா, இந்த வாஷிங் மிஷினை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு வேறு எதுனா சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க. நான் எல்லாரும் கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணுவேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.